பாப்பா இங்கே வா. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான பள்ளிப்பழம் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சிக்கன் எடுத்தாச்சு, வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுக்கிறோம். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒரு அருமையான பள்ளிப்பழம் சிக்கன் பண்ண போகிறோம். பண்ணிடலாமா? எந்த ஒரு மசாலாவும் போடாமல் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஓகேவா? தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம், இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, மிளகாய் போட்டுரு, வரமிளகாய், 5 வரமிளகாய் விதையை எடுத்தது, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், கடைசியாக வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்ச சிக்கன் போட்டுரு. அப்படியே காமிச்சு கீழே சிந்திராத, சுட்டுக்காத வடை சட்டியில். காட்டுட்டுமா? தேவையான அளவு உப்பு போடு. இன்னொரு 1/2 ஸ்பூன் போடு. சிக்கன் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.